வெல்கம் டு ஜெயா ஜெயா ஹோம் கேர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சளிக்கான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சளிக்கான கஷாயத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான பொருள் ஓமவல்லி இலை 2 இனுக்கு, அப்புறம் நொச்சி 2 இனுக்கு, அப்புறம் வெற்றிலை, அப்புறம் 10 மிளகு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்கணும். எல்லா மூலிகை பொருளையும் பிச்சு போட்டுக்கிட்டு மஞ்சள், அப்புறம் மிளகு நுணுக்கி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அந்த ஊற்றி எல்லாத்தையும் அடுப்பை பற்ற வச்சு அந்த சட்டி அடுப்பில் வச்சு 1 ஸ்பூன் எடுத்து கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். அது ஒரு கொதி வரும். அந்த நல்லா கொதித்து அதில் உள்ள சாறு எல்லாம் அதில் இறங்கணும். அந்த சாறு நல்லா இறங்கி நம்ம தேவையான ஒரு அளவுக்கு சுண்டி வரும். நல்லா சுண்டி வரும். அந்த சுண்டி வர நேரத்துக்கு நம்ம எடுத்து இருத்துக்கலாம். இருத்து நம்ம அந்த கஷாயத்தை தயாராகிடுச்சு. இந்த கஷாயத்தை நம்ம ஆற வச்சு குடிச்சிக்கலாம். இந்த கஷாயம் அதிக சளி இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை செஞ்சு குடிக்கலாம். சின்னவங்க சிறியவர்கள் பெரியவரை யார் வேணால் குடிக்கலாம் இந்த கஷாயத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.